ஹலோ மக்களே, இது ஒரு வித்தியாசமான பிளாக்காக இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் மார்னிங்லேருந்து பார்த்தீங்கன்னா வெயில் போட்டு கொளுத்துன்னு கொளுத்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா சடனாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சரி, ஓகே, இந்த மூமெண்ட் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் பண்ணுறேன். பின்னாடி பயங்கரமாக சத்தம் கேட்டுட்டு இருக்கு. இங்கே பாருங்க, நான் போய் மேலே போய் காட்டுறேன். பாருங்க, செம்மையாக மழை பெஞ்சிட்ருக்கு. இங்கெல்லாம் பாருங்க மேகம் எவ்வளோ கிளியராக இருக்குன்னு. அப்படியே நம்ம பேன் பண்ணி இப்படி வந்தோம்னா இங்கே ஃபுல்லாக கருமேகங்களாக இருக்குது. அண்டு இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஆக்சுவலி அங்கே தெரியல, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே தான் கரெக்டாக வந்து உங்களுக்கு அந்த ஊட்டி ஹில்ஸ் இருக்குது. பாருங்கள், அந்த இடத்துல பயங்கரமாக மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன். அந்த ஏரியா ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மேகமெல்லாம் கீழே வந்திருக்கு, நல்லா தெரியுது பாருங்கள். அங்கெல்லாம் செம்மையாக மழை பெஞ்சிட்ருக்கு. ஒரு நிமிஷம், நீங்கள் அங்கே நோட்டீஸ் பண்ணிங்களா? குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் மட்டும் கொஞ்சம் சவுண்ட் அதிகமாக இருக்குது. கரெக்டாக அந்த இடத்துல மட்டும் குறிப்பிட்டு மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியுதா? இந்த விஷயம் எனக்குமே ரொம்ப புதுசாக இருக்குங்க. குறிப்பிட்டு அந்த இடத்துல மட்டும் பயங்கரமாக மழை பெய்யுது. பயங்கரமாக போட்டு கொளுத்துன்னு கொளுத்துதுங்க. நம்ம அங்கே லாங்கில் கட்டல அந்த மலை அப்படியே வந்து இங்கே வந்து கன்வெர்ட் ஆயிடுச்சு. மழை தண்ணி அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்னோ மாதிரி போகுது பாருங்க. ஓ, தண்ணி வருது. இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங் எக்ஸைட்டடான நிறைய வீடியோஸ் பார்க்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இங்கே பார்த்துட்டு இருக்க 3rd Month Studio. நான் உங்கள் சதீஷ்குமார்.